ஃபர்ஸ்ட் லைன் நேயர்களுக்கு வணக்கம். நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எல்லா சேனலில் எந்த சேனலை திறந்தீங்கனாலும் சரி, யூடியூப்பை திறந்தீங்கனாலும் சரி, இருக்கிறது மழை மழை மழை. மழைன்னு போட்டால் பரவாயில்ல, 3 நாள் மழையில் போட்டால் பரவாயில்ல, அதீத மழை பெய்ய போகுதுன்னு போட்டால் பரவாயில்ல. ஆனால் இந்த யூடியூப்பில் தான் இப்படி இருக்காங்கன்னா, இந்த சேனல் வந்து யூடியூப்புகளுக்கு காம்படிட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு அவங்க வைக்கிற தம்ப்நெயில்னால் முதல்ல ஒரு அட்டைப்படமாக இது மாதிரி வைக்கிறாங்களே உங்களை உள்ளே இழுக்கிறதுக்கு. அதை பார்த்தீங்கன்னா படு கேவலமாக பொறுப்பற்ற தன்மையில் ரொம்ப மோசமான, அதாவது பாரம்பரியமிக்க சேனல்னு சொல்லக்கூடிய சேனலில் கூட ஒருத்தனுக்கு ஒருத்தன் போட்டி காரணமாக பார்த்திங்கன்னா குண்டக்க மண்டக்க டைட்டில் வச்சு அழிய போகுது, சென்னை அழிய போகுது, சென்னை அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு, தமிழ்நாடு முடிஞ்சு போச்சு, நீங்கள்லாம் பீதியில் ஓடுங்க அப்படின்ற மாதிரியான டைட்டில் வச்சுருக்கேன். ஒரு சேனலில் பார்த்தீங்க அப்படின்னா 3 பக்கம் கடல் சுற்றி அடிக்கும் சுழல், என்ன ஆக போகுது சென்னை அப்படின்னு ஒருத்தன் போடுறான். அவனை பார்த்து இன்னொருத்தன் வந்து அழிய போகிறதா, அழிந்து விட போகும் சென்னை அப்படி இப்படின்னு போடுறாங்க. இப்படி வந்து பொறுப்பற்ற தன்மையில் இப்படியெல்லாம் போட்டுட்ருக்காங்க. வந்து மழைனா என்ன ஆக போகுது இந்த 3 நாளில் அப்படின்றத நம்ம டீட்டெயிலாக பார்ப்போம். ஏன்னா பல்வேறு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து சொல்லியிருக்காங்க. ஒரு டிவி சேனலில் லைவில் பேசிக்கிட்டு இருக்கும்போதே அந்த எக்ஸ்பர்ட் சொல்கிறாப்புல கடைசியில், இவ்வளோ தூரம் நம்ம பேசுகிறோம், நீங்கள் ஆனால் டைட்டில் இப்படி வச்சு விட்ருவீங்க, இந்த மாதிரி கேவலமாக வச்சா கூட இப்படிலாம் நடக்காதுன்ற மாதிரியா அவங்களே அசிங்கப்படுத்துகிறாரு, அதையும் போடுறாங்க. சரியா? ஸோ இப்படிப்பட்ட நிலையில் தான் வந்து இன்றைக்கி மீடியாக்கள் இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்குறோம். இப்போ என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சிறிய கதையை சொல்லிவிட்டு நான் உங்களுக்கு என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்கிறேன். நீங்கள் ஒன்றும் பதட்டமே பட வேண்டாம். ஒரு மண்ணாங்கட்டி நடக்க போகிறதில்ல, மழை பெய்ய போகுது, அவ்வளோதான். சரிங்களா? இது ஏன் என்ன காரணம் அப்படின்றத பற்றி, நம்ம ஏன் இவ்வளோ பில்டப் கொடுக்குறாங்க, ஏன் பீலாக விடுறாங்க அப்படின்றத பற்றி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்தியா உங்களுக்கு இப்படி இருக்குது தெரியும். இப்போ தென்னிந்தியா இப்படி இருக்குது. சரியா? வட இந்தியா வந்து இப்படி மேலே வந்து இப்படி வரும், இது உங்களுக்கு தெரியும். ஸோ தென்னிந்தியாவை பொறுத்தளவுக்கு ஒரு பக்கம் வங்காள விரிகுடா இருக்குது. அதாவது நமக்கு தமிழ்நாடு பக்கம் சைடில் பார்த்தீங்க அப்படின்னா வங்காள விரிகுடா இருக்குது, கீழே இந்திய பெருங்கடல் இருக்குது, லெஃப்ட் சைடில் வந்து அரபிக்கடல் இருக்குது. இது எல்லாத்துக்குமே தெரியும், ஸ்டூடெண்ட்ஸ் கூட தெரியும், சின்ன பிள்ளைங்களுக்கு கூட தெரியும். ஸோ இப்போ இதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த தென்மேற்கு பருவமழையில் பொறுத்தளவுக்கு பார்த்திங்க அப்படின்னா, வடகிழக்கு பருவமழை அப்படின்றது இந்த பக்கம் வரும், தென்மேற்கு பருவமழைன்றது இந்த பக்கம் வராது சொல்லுவாங்க. ஸோ இது ஒரு சீசன், அது ஒரு சீசன். ஏன்னா ஸோ இப்போ வந்து என்னென்னா, இதில் நம்ம வந்து வங்காள விரிகுடாவில் புயல் சின்னம் உருவாவதோ, இல்லை காற்றழுத்த தாழ்வு நிலை, கால்வு மண்டலம் இப்படி ஏதாவது உருவாகி நம்ம மழை வர்றதோ, இந்த மாதிரியாக இருக்கக்கூடிய சீசன் இது வந்து அந்த சீசன் ஆரம்பிச்சிச்சு. நம்ம இப்போ ஜென்ரலாக சொல்கிறது வந்து தீபாவளி அடமழைன்னு சொல்லுவோம். இது எல்லா காலங்கள்லேயும் பெஞ்சிக்கிட்டு தான் இருக்கும். ஒவ்வொரு வருடமும் அக்டோபர் மாதத்துக்கு பிறகு பருவமழை காலம் துவங்கி டிசம்பர் மாதம் நிறைவு பெறும். அதற்கப்புறம் பொங்கல் வரும். இது வந்து தமிழ் பாரம்பரியத்தில் கேலண்டர்லேயே இருக்கும், எல்லாத்துலேயுமே இருக்கும். இது வந்து மழை காலம், இது காற்று காலம், இது வந்து வெயில் காலம், இது வந்து கோடை காலம், இப்படின்ற இது குளிர்காலம் அப்படின்றது நம்ம காலங்காலமாக இருக்கிறது. சரியா? இப்போ என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, எதுக்காக இந்த மிரட்டல்லாம் விடுறாங்க அப்படின்னா, எதனால் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மெட்ராலஜி டிபார்ட்மெண்ட் அப்படின்னு இருக்கிறது வந்து ஒரு அலர்ட்டை கொடுக்குறதுக்காக தான் இருக்குது. அதாவது முதல்ல அந்த காலத்தில் வந்து நீங்கள் 1000 வருடங்களுக்கு முன்பு, 500 வருடங்களுக்கு முன்பு இந்த மாதிரி சமயத்துலலாம் என்னென்னா, மக்கள் வந்து கூட்டமாக வாழும்போது என்னென்னா, ஒரு 6 வருஷம் 7 வருஷத்துக்கு ஒரு டைம் வந்து மிக அதீத கனமழை, இந்த மாதிரியான விஷயங்கள் வரும்போது என்னன்னா, இப்போ கரண்ட் இருக்குது, அப்பார்ட்மெண்ட்ஸில் எய்தாப்பில் வீட்டில் ஆள் இருக்காங்க, மாடி வீட்டில் ஆள் இருக்காங்க, சைடு வீட்டில் ஆள் இருக்காங்க. அப்படி இருக்கும்போதே இந்த மனித ஜீவன்கள் பயந்து நடுங்கி, ஒரு மாதத்துக்கு தேவையான ப்ரெட்டு, இப்போ எவன் வீட்லேயும் பால் இருந்துடக்கூடாது, அப்படி ட்ரே கணக்கில் அள்ளிட்டு போகிறது. இவரெல்லாம் என்ன மனநிலைன்னே தெரியல. மழை பெய்ய போகிறது 2 நாளைக்கு, ஒரு நாளைக்கு தீவிர மழை பெய்ய போகுது. அப்படி உங்கள் வீடு நிறைஞ்சா கூட, உங்களுடைய தெருக்கள் நிறைஞ்சா கூட, நீங்கள் என்ன செத்தாக போயிட போகிற, வீட்டில் இருக்க போகிறீங்க. ஒரு நாளைக்கு 1/2 லிட்டர் பால் யூஸ் பண்ணுறீங்க, இல்லை 1 லிட்டர் பால் யூஸ் பண்ணுறீங்கன்னா 2 நாளைக்கு உரிய பாலோ இல்லை 3 நாளைக்கு ஒரு பாலோ ஸ்டாக் பண்ணலாம். அதில் ஒரு நியாயம் இருக்குது. இல்லை பொருட்கள் வந்து ஒரு 2 நாட்கள் 3 நாட்களுக்கு 4 நாட்களுக்கு உள்ள பொருட்களை நீங்கள் சேமிக்கலாம், தப்பு கிடையாது. அதுக்காக கடையில் இருக்கிற பொருளை பூரா அள்ளிட்டு போய் முட்டையை காணாம், ஏன்னா பால் அப்படி 10 பாக்கெட் கொடு, 20 பாக்கெட் கொடுன்னு, என்ன இப்போ இன்றைக்கிட்ட சாக போகிறீங்களா நீங்களா? அப்படி ஒன்றுமே நடக்க போகிறது கிடையாது. எல்லாத்தையும் அள்ளிட்டு என்னானே புரியாமல் இதை பூரா செய்கிறவன் பூரா படித்தவன் தான் செய்கிறான். சரியா? பால், ப்ரெட்டு, இருக்கிறது போனது வந்தது எல்லாத்தையும் அள்ளி கொண்டு வீட்டில் போட்டுக்கிட்டு மிக்சரு, அது முறுக்கு எல்லாத்தையும் கொண்டு போகிறாங்க.
எங்கே கொண்டு போகிறாங்கன்னே தெரில. ஒரு நாளைக்கு தான் மழை பெய்ய போகுது. 16ஆம் தேதி தீவிர அடமழை பெய்ய போகிறது. இது வந்து தீபாவளி அடமழை காலம். சரியா? நீங்கள் கடந்த காலத்தில் ஒவ்வொரு வருடமும் தீபாவளி நேரத்தில் அடமழை தொடர்ந்து பெய்வது, புயல் சின்னம் உருவாவதும், புயல் அடிப்பதும் இதெல்லாம் சகஜம். ஒரு சில வருடங்களில் அது அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இப்போ ஏன் அப்படி இருக்குது அப்படின்னா, வங்காள விரிகுடாலையும் ஒரு காற்றழுத்த தாழ்வு நிலை உருவாகிருக்கு. அதே மாதிரி அரபு கடல்லையும் ஒன்று உருவாகி அதுவும் இது வந்து சுற்றி சுழந்துட்டுருக்கு. 2 பக்கமே சுற்றி சுழந்துட்டுருக்கனால தமிழ் நாடு முழுவதும் மழை பெய்து கொண்டிருக்கு. அந்த காலத்தில் வந்து என்னென்னா, இப்போ நான் அப்பார்ட்மெண்ட் கதையை சொன்னேன், இவ்வளோ தூரம் இருந்து நீங்கள் அள்ளி தின்றீங்களே. ஏன்னா அந்த காலத்தில் வந்து இடப்பெயர்வு அப்படின்றது 2 விதமாக நடக்கும். ஒன்று வந்து போரின் காரணமாகவும் நாடுகளை கைப்பற்றுவதற்காகவும் அடித்து விரட்டுவான், அடிமையாக தூக்கிட்டு போயிடுவான். அதனால் அந்த மக்கள் அந்த ஏரியாவிலேருந்து எஸ்கேப் ஆகி கூட்டமாக ஓடி வந்துடுவாங்க. ஸோ அதே மாதிரி பார்த்திங்கன்னா இயற்கை சீற்றங்கள் இருளடைஞ்சு ஒரு 3 நாளைக்கு தொடர்ந்து மழை பெஞ்சுன்னா எவனால் வாழ முடியும்? அந்த காலத்தில் நினச்சி பாருங்கள். கரண்ட்டு கிடையாது, வேலை கிடையாது, உணவு திடீர்னு அப்போ என்ன மெட்ராலஜியாக இருந்துச்சு? ஒன்றுமே கிடையாது. அவர்களோட கணிப்பு தான். வயதானவர்கள் பார்ப்பாங்க. ஸோ இப்படி மேகக்கூட்டங்கள் இப்படி இருந்தது அப்படின்னா அடமழை பெய்ய போகுது, அதனால் நம்ம சேஃப்டியான இடத்துக்கு நகர்ந்துருவோம்னு சொல்லி புள்ள குட்டி குடும்பம் இப்போ போனவன் வந்தவன் எல்லாத்தையும் சேர்த்துட்டு அவர்கள் கூட்டமாக தான் வாழ்வார்கள். இப்போவும் ஜாதி ரீதியாக பார்த்திங்கன்னா பல கூட்டங்கள் இருக்குது. அந்த கூட்டம் தான் அந்த கூட்டம். ஸோ அவர்கள் அப்படியே இடம்பெயர்ந்து அப்படியே இன்னொரு இடத்துக்கு போவாங்க. அங்கே போனப்போ 2-3 நாளில் மழை நின்றும். உடனே அங்கே ஒரு செட்டில்மெண்ட்டை போட்டு வாழ்வாங்க. இது வந்து 1000 வருஷம் 2000 வருஷத்துக்கு முன்னாடி உள்ளது. ஸோ அதுதான் இன்றைக்கி நடந்துகிட்டு இருக்கு. அன்றைக்கே அந்த மழை பெஞ்சிட்டு தான் இருந்தது, அழிவுகள் வந்துக்கிட்டு தான் இருந்தேன். இன்றைக்கும் அது வந்து கொண்டு தான் இருக்குது. ஏன்னா இது சென்னை நகரை பொறுத்தளவுக்கு இது ஒரு ஃப்ளாட் சர்ஃபேஸ் அப்படின்றாங்க. இதில் வந்து நீர் வடிவதற்கு, நீர் தேங்குவதற்கு அதிக வாய்ப்பு இருக்குது. பல இதில் இப்போ எனக்கு மதுரையில் மழை பெஞ்சு இன்றைக்கி தண்ணியே கிடையாது. ஏன்னு கேட்டிங்க அப்படின்னா, அது ஒரு சின்ன நகரம். இப்போ சென்னை எடுத்துட்டிங்கன்னா சென்னையில் 1 கோடிக்கு மேற்பட்ட பாப்புலேஷன் இருக்குது. மதுரையிலலாம் ஒரு 50 லட்சம் 40 லட்சம் 60 லட்சம் அவ்வளோதான் இருக்கும் பாப்புலேஷன். பாதி தான் இருக்கும். அதுவும் பரவலான ஏரியா. அது மதுரை வந்து நகர் வந்து ஒரு குறிப்பிட்ட டஞ்சனாக வாழக்கூடிய ஒரு இடம் கிடையாது. எக்ஸ்டன் ஆகிட்டே போயிட்டுருக்கு. அங்கே ஏகப்பட்ட இடம் இருக்கிறதுனால அப்போ என்னென்னா, சுற்றில விவசாய நிலம், ஓப்பன் ஸ்பேஸ் நிறையா இருக்கிறதுனால எவ்வளோ மழை பெஞ்சாலும் அந்த தண்ணி அங்கே தேங்கி இருக்கும். அந்த விவசாய நிலத்தில் தேங்கி இருக்கும், இது சாதாரண இடத்துல தேங்கி இருக்கும், அது போயிடும். இங்கே வந்து நெருக்கமான கட்டடங்கள் இருக்குது. தெருவாக வீடுகள், அப்பார்ட்மெண்ட்ஸு. அதாவது ஒரு இடத்துல ஒரு வீடு கட்ட வேண்டிய இடத்துல ஏன்னா ஒரு 5.5 சென்ட் இருக்குன்னு ஒரு வீடு கட்டலாம். அந்த காலத்தில் 10 சென்ட் இருந்தால் ஒரு 2 வீடு கட்டுவான். ஆனால் அந்த 10.5 சென்ட்டில் வந்து 16 வீடை கட்டி வச்சுருக்காங்க. அப்போ கிரவுண்ட் வாட்டர் பூராமல் இந்த 16 வீட்டுக்கு போகும்போது கிரவுண்ட் வாட்டர் காலி ஆயிரும். அதே மாதிரி வர்ற தண்ணி அங்கே தானே தேங்கும். அப்போ 16 வீட்டுக்காரன் எப்படி வெளியே வருவான் அப்படின்ற மாதிரியான ஒரு சூழ்நிலை. நகரப்பகுதி அப்படின்றதுனாலையும் சிமெண்ட் சாலைகள், அதே மாதிரி தார் சாலைகள்னால தண்ணீர் வந்து உள்ளே இறங்க முடியாமல் அது தெருவாக சாக்கடையாக ஓடுது. இதுதான் உண்மை. அது 1 நாளில் 2 நாளில் சரியாயிரும். அரசு அதற்கான ஏற்பாடுகளை செய்து கொண்டிருக்கிறது. உண்மையிலேயே எந்த மழையிலும் இல்லாத அளவுக்கு இந்த முறை வந்து என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா, மழை பெய்வதற்கு 2 நாட்களுக்கு முன்பே டிராக்டர், போட்டு, ஜென்ரேட்டர்கள், பம்புகளை கொண்டு வந்து அந்தந்த எங்கெங்கெல்லாம் தண்ணி கடந்த முறை தேங்கி இருந்ததோ அங்கெல்லாம் நிறுத்தி வைத்திருக்கிறது இந்த அரசு. எனவே அதிதீவிரமாக அந்த வேலையை செய்து கொண்டிருக்கிறது. நீங்கள் பயப்படுறதுக்கு ஒன்றுமே கிடையாது. இது மழைக்காலம், மழை வருது. இந்த வருஷம் இந்த மழை வந்து கொஞ்சம் கூடுதலாக வரும். கூடுதலாக வந்தால் என்ன ஆகும்? உங்கள் வீடெல்லாம் இடிஞ்சு போகிற போதா, இல்லை உங்கள் அப்பார்ட்மெண்ட்லாம் தண்ணியில் கரைஞ்சி போகிற போதா? உப்பு மாதிரி ஒரு மண்ணாங்கட்டி நடக்க போகிறதில்ல. நீங்கள் ஒரு நாளைக்கு வீட்டில் கிடக்க போகிறீங்க. கரண்ட்டு கட் ஆகும். அதுவும் கரண்ட்டே அரசு தான் கட் பண்ணும். ஏன்னா ஏன் போய் வயரம் மிதிச்சிடுவான், எதை பண்ணிடுவான். ஹியூமன் கேட்டல் சும்மா இருக்க மாட்டான். போய் அந்த நேரத்தில் பால் வாங்க போகிறேன், தயிர் வாங்க போகிறேன், ஏற்கனவே வீட்டில் வாங்கி அடைச்சி போட்டு வச்சுருப்பாங்க. சும்மா இருக்க மாட்டாங்க. தண்ணிக்குள்ளே நடந்து போவான், வண்டியை விட்டு பார்ப்போன்னு விடுவான். அப்போ அடித்து செத்து போயிடுவான். அதுக்கும் அரசு 5 லட்சம் கொடு, 10 லட்சம் கொடுன்னுவான். சாராயம் குடித்தவனுக்கு மட்டும் கொடுத்தா இவனுக்கு கொடுக்க மாட்டேறான்னுவாங்க. இவங்க பஞ்சாயத்து தாங்க முடியாமல் தான் எல்லாத்தையும் எடுத்து வச்சுருக்காங்க. ஸோ அதுக்காக தான் கரண்ட்டை கட் பண்ணுறாங்க அரசு. ஒரு 4 மணி நேரம் 5 மணி நேரம் கட் பண்ணிட்டு எந்தெந்த பகுதியிலலாம் தண்ணி இல்லையோ, எந்தெந்த பகுதியில் ஆபத்துகள்லையோ மழை நின்று விட்டது, இனி தண்ணி வந்து பெருசாக வராது அப்படின்ற இடத்துல கரண்ட்டை கொடுப்பாங்க. இதுதான் எந்த அரசாக இருந்தாலும் அதுதான் செய்யும். அதுதான் தற்போதும் செய்ய இது பண்ணிகிட்ருக்காங்க. இந்த மழை வந்தால் அதை சமாளிப்பதற்கு மிகப்பெரிய ஆயத்தத்தை இந்த முறை எடுத்திருக்கு. இந்த அரசு 3 வருஷமாக இருக்குது. ஆனால் எப்போதும் இல்லாத அளவுக்கு இந்த முறை மிக தீவிரமான ஒரு நடவடிக்கை எடுத்து எல்லா இடத்துலையும் ஆளை நிறுத்தி வச்சு அங்கங்கே இப்போ ஆளை போடுறா அப்படின்ற மாதிரி அங்கங்கே டிராக்டர் நிறுத்தி, இங்கே நிறுத்தி, போட்டை நிறுத்தின்னு சொல்லி எல்லாம் நிறுத்தி வச்சுருக்காங்க. அதனால் அச்சப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஏரியில் வீடு கட்டவே வருஷம் பாதிக்கப்பட்டு தான் ஆக வேண்டும். அவங்கெல்லாம் கொஞ்சம் நாளைக்கு ஒரு 3 நாளைக்கு ஊருக்கு போயிட்டு வந்தால் கூட சந்தோஷம்தான். எல்லோரும் கிளம்பி போயிருப்பாங்க. தமிழக மக்கள் அந்தளவுக்குலாம் பாதிக்க மாட்டாங்க. குறிப்பாக சென்னை மக்கள். ஏன்னா தெரியும், இந்த 2015 பல அடிகளை வாங்கியிருக்கிறார்கள். அதனால் மழை வந்தாலே ஊருக்கு ஓடி போயிடுவாங்க. வண்டியை கொண்டு போய் பிரிட்ஜு மேலே நிறுத்திடுவாங்க. அதுவும் பிரிட்ஜில் போலீஸ் வந்து மிகப்பெரிய கடமையை செய்து கொண்டிருந்தது நேற்று. அதாவது இவங்க கடமை உணர்வுக்கு, டிராஃபிக் போலீஸோட கடமை உணர்வுக்கு அளவே இல்லைன்ற மாதிரி வரவன் போகிறவங்களாம் மேம்பாலத்தில் இருக்கிறவங்களாம் ஃபைனை போட்டாங்க. அப்புறம் உடனடியாக இந்த அரசு என்ன பண்ணிடுச்சுன்னா, டக்குன்னு அது நியூஸில் ஃப்ளாஷ் ஆனவுடனே உடனே அவர்களை வார்ன் பண்ணி போங்க அங்கிட்ட, அப்படி எதுக்கு அதெல்லாம் போய் ஃபைன் போடுறீங்கன்னு சொல்லி தடுத்துருக்கு. இதுக்கு மேலே
என்ன பண்ணணும்னு தெரியல. அதனால் இந்த டிவிக்கல்ல போடுற அந்த தம்ப்நெயிலை பார்த்தோ அவங்க போடுற இந்த ஹெட்லைன்ஸை பார்த்தோ நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு மண் நடக்க போகிறதில்ல. 16ஆம் தேதி தீவிர மழை பெய்ய போகுது. அந்த 16ஆம் தேதி மழை அதிகமாக கொட்டும்போது 16ஆம் தேதி இப்போ பிற்பகல்லையோ முற்பகல்லையோ பவர் சப்ளை கட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, அதிகமாக இருக்குது. ஏன்னா காற்று பெரிய அளவில் அடிக்கலை அப்படின்னா பவர் சப்ளை கட் பண்ண மாட்டாங்க. சில இடங்களில் தண்ணி பெருசாக தேங்கி இருந்ததுன்னா அந்த பகுதியில் மட்டும் பவர் சப்ளை கட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் கேண்டில்ஸ் எடுத்து வச்சுட்டு பேசாமல் இருக்கிறத வீட்டில் தின்னு போட்டு பால் வாங்கி வச்சுருக்கீங்க லிட்டரு கணக்காக. ஒரு மாதத்துக்கு தேவையான பால்லாம் எல்லாத்தையும் அள்ளி கொண்டு போட்டிருக்கீங்க. அது பூரா கெட்டு நாசமாக தான் போகுது. ஏன்னா இப்போ கரண்ட்டு கட் ஆகிடுச்சுன்னா ஃப்ரிட்ஜு வேலை செய்யாது. அப்போ உங்கள் பால்லாம் விட்டு போகுது. அது எதுக்கு இத்தனை பாக்கெட் பாலை வாங்கி வச்சுருக்காங்க சில பேர்னு தெரியல. ட்ரேயாக வாங்கிட்டு போகிறான் வீட்டுக்கு. நாய்க்கின்றான், கேட்டால் பேய்க்கின்றான். ஸோ எவனுக்குமே பால் கிடைக்கக்கூடாதுன்ற மாதிரி, எவனுக்குமே ஒரு ப்ரெட்டு கிடைச்சக்கூடாது, எல்லாத்தையும் அள்ளி நம்ம கொண்டு போய் வச்சுக்கணுன்ற மனநிலையை பிடித்த ஒரு மனப்பைத்தியம் பிடிச்ச சில பேர் இருக்காங்க. அது எல்லாம் மழை காலம் வெயில் காலம் வந்தாலும் இவங்களோட தொல்லை தாங்க முடியாது. ஏன்னா இப்போ முறுக்கு, எருக்கு, சிப்ஸு, மயிறு, மட்டை எல்லாத்தையும் வாங்கி வீட்டில் போட்டு வச்சுருக்காங்க. சரி, ஒரு அளவுக்கு 2 நாளில் எல்லாத்தையும் தின்றுவீங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதில் 80% 90% வீணாக தான் போகும். இப்படிப்பட்ட மனநலம் பாதிக்கப்பட்டவர் படித்தவர்களும் இருக்காங்க. ஸோ எனவே நீங்கள் பதட்டப்பட வேண்டாம், ஒன்றும் இல்லை. மழை அதிகமாக பெய்யும். 16ஆம் தேதி கொஞ்சம் கூடுதலாக பெய்யும். இப்போ நேற்று நைட்லேருந்து மழை பெஞ்சிட்டு நீங்கள் காலையில் வரைக்கும் என்ன ஆச்சு? ரோட்டில் பாருங்கள், தண்ணி இல்லை. 10 சென்டிமீட்டருக்கு மேலே மழை பெஞ்சிருக்கு. இப்போ கடந்த காலங்களாக இருந்தால் 10 சென்டிமீட்டர் மழை பெஞ்சாலே ரோட்டில் வண்டி ஓட முடியாது. உடனே 80-90% இடத்துல தண்ணி வடிஞ்சிருச்சு. இப்போ அடுத்து தொடர்ந்து 1 மணி நேரம் கழித்து மழை பெய்ய போகுது. திருப்பி அடுத்து நாளைக்கு அதிதீவிரம், இன்றைக்கி இரவு தீவிர மழை பெய்யறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி ஃபுல்லாகவே நாளைக்கும் அதிதீவிர மழை பெய்வதற்கான வாய்ப்பு இருக்குது. ஒரே நேரத்தில் அதிக மழை பெய்வதற்கு வாய்ப்பு இருக்குது. அது கலைந்து போவதற்கு வாய்ப்பு இருக்குது. பெஞ்சே ஆகும்னு சொல்லவே முடியாது. எந்த நேரத்தில் வேணாலும் நீங்கள் பிரதீப் ஜானை பொறுத்தளவுக்கு சரி, இந்தியன் மெட்ராலஜியை பொறுத்தளவுக்கு சரி, அது இயற்கை எந்த நேரத்தில் எப்படி மாறும்னே சொல்ல முடியாதுன்னு தான் அவங்க சொல்கிறாங்களே தவிர. ஏன்னா அமெரிக்கன் சேட்டலைட் நம்ம நேற்றே போட்டோம். நீங்கள் விண்டியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் பல மாகாணங்களில் அமெரிக்காவில் நடக்கும்போது கூட முழுசாக அவர்களால் சொல்ல முடியாது. ஒரு 70% தான் கணிக்க முடியுன்றாங்க. ஸோ அப்புறம் இங்கேயும் எப்படி இருக்கும்? நம்ம சேட்டலைட்டும் பவர்ஃபுல்லான சேட்டலைட் தான், அவ்வளோதான் பண்ண முடியும். ஸோ அதனால் இப்படி வந்தே ஆகும், அழிஞ்சே ஆகும் தண்ணி. அப்படி ஆனால் எந்த வாய்ப்பும் கிடையாது, அறிகுறியும் கிடையாது. மழை அதிகமாக பெய்யும். அதனால் சேஃப்டியாகவும் வீட்டிலே இருங்க. வெளியில் போகாமல் ஒரு நாளைக்கு இருக்க போகிறீங்க. ஞாயிற்றுக்கிழமை வீட்டில் படுத்து கிடப்பீங்களா டிவியை பார்த்துட்டு, அந்த மாதிரி நீங்கள் பேசாமல் இருக்க போகிறீங்க. என்ன பிரச்சனை? உங்களுக்கு கரண்ட்டு திடீர்னு போகலாம், இல்லை டிவி தெரியாமல் போகலாம். அதனால் சார்ஜை போட்டு வச்சுங்க. ஃபோன் இருக்குது, லேப்டாப் இருக்குது, அதை போட்டு வச்சுக்கிட்டு நீங்கள் பாட்டுக்கு இப்போ இது இருக்குது, அந்த பவர் பேங்கை வச்சுக்கிட்டு அதை ஏற்றி நீங்கள் பாட்டுக்கு இதே வீடியோவை பார்த்து பயந்து, திருப்பி அதே வீடியோவை பார்த்து பயந்து சாவுங்க அப்படின்ற மாதிரி சில பேர் இருக்காங்க. ஸோ இவர்களுக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரில. ஒன்றுமே ஆகாது. நிச்சயமாக தைரியமாக இருங்க. 17ஆம் தேதி சூப்பராக எல்லாமே அந்த வெயில் வந்துடும். மத்தியானத்துக்கு மேலே சூப்பராக பார்த்துட்டு சந்தோஷமாக இருங்க. மற்றும் நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.